ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கிளாஸ் ஸ்குவாட் ரேங்க் சென்சிட்டிவிட்டி எல்லாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பாருங்கள், எவ்வளோ சென்சிட்டிவ் இருக்குன்னு பாருங்கள். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வச்சு அடிக்கிறேன், பார்த்துக்கோங்க. இப்படி தான் நான் வச்சு அடிக்க போகிறேன். இங்கே பார்த்துக்கோங்க, இப்படி தான். இங்கே இருக்கிறது இங்கே வச்சுருங்க. நான் யூனிட் கொடுக்கலாம். இங்கே இருக்கிறது இங்கே வச்சுருங்க. ஓகே, ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். கீழே உள்ள பெல் ஐக்கான் ஆஃப் பண்ணி நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு வரும். ஃபஸ்ட் மேட்ச் தொடங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். போகும்போது எப்பயுமே புதுப்படி போங்க, இல்லாட்டிங்க அப்போ ஈஸியாக அவங்கள அடிக்க முடியும். எவனோ இங்கேருந்து ஊந்துக்கிட்டு இருக்கான் ஃப்ரெண்ட்ஸ். உனக்கு அட்டி போடணுமா வேணாமா? ஃப்ரெண்ட்ஸ் யாரோ நம்மளே அடிக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், ஹெட் ஷாட் எப்படி விழுகுறதுன்னு பார்த்தீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் கேம் முடிச்சு விட்டாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் ஷார்ட் கன் கிடைத்து விட்டது. ஷார்ட் கன் கிடைக்கணும் தான் வேறு நம்மளமாக கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ் நான் தான் ஃப்ரெண்ட்ஸ் இவங்கள மஜாவாக காப்பாற்றி விட்டுருக்கேன். இவங்க என்ன வாய் பார்த்துக்கிட்டீங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் எப்பயும் போகும்போது ஸ்ட்ரீட்டாக போவீங்க. நான் காணிக்கிற மாதிரி போங்க. இங்கேருந்து இப்படி போகிறீங்களா, இங்கேருந்து இங்கே கூட நின்றுக்கோங்க. அவங்க குறையும், சாடும்போது லைஃப் குறையும். அப்போ இங்கே வந்து மெடிக்கிட்டு இருக்கும். நம்மகிட்ட எப்பவுமே 2 மெடிக்கிட்டு கொடுப்பாங்க. இங்கேருந்து இதில் சாடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கூட நம்ம ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க. ஒருத்தர் இங்கே நிற்பானே, 2 பேர் இருக்காங்க. இப்போ ஃப்ரெண்ட்ஸ் எவனோ பின்னாடி இருந்துருச்சான். பொம்பளை மாதிரி பின்னாடி இருந்துருச்சான் ஃப்ரெண்ட்ஸ். ஆம்பளை மாதிரி முன்னாடி வந்து அடிச்சிருக்கலாம்ல. பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பொம்பளை மாதிரி பின்னாடி வந்து அடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி வந்து அடிச்சிருந்தோம்னா அவனை காட்டி விட்ருக்கலாம். பொம்பளை மாதிரி பின்னாடி வந்து அடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக 3 பேர்த்து கில் அடிச்சிருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். 2 பேர்த்தையாச்சும் கில் அடிச்சிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த 2 பேர் கில் நோக் ஆகிட்டாங்க. இனி ஒருத்தர் இருக்கான். சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வந்துட்டாங்க. ஒரு குளோவால் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட் கன் கிடைக்கவில்லை. இங்கே வந்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்குள்ளேயும் ஃப்ரெண்ட்ஸ் ஹெட் ஷாட் அடிச்சு விட்டான். இவன் தான் ஃப்ரெண்ட்ஸ் எப்பயும் என்னைய கொள்கிறான் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ஒருத்தன் அங்கே நோக் ஆகிட்டான். அதனால் இந்த வாட்டி இவங்க தான் கில் அடிப்பாங்க. அடுத்த வாட்டி பொறுமையாக நம்மளுக்கு ஷார்ட் கன் கிடைக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். அதை தான் அவங்கள அடிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஷார்ட் கன் கிடைக்கட்டும். கிடைத்து விட்டது.
இந்த இடத்துல ஷார்ட் கன்னில் யூஸே பண்ண முடியாது ஃப்ரெண்ட்ஸ். இவன் இது அவுட் ஆஃப் ரேஞ்சில் விட்டான் ஃப்ரெண்ட்ஸ். இவன் இந்த ஹயாத்தோ கரெக்டர் இந்த பொண்ணு அடிக்கவே மாட்டேங்கி ஃப்ரெண்ட்ஸ். மெதுவாக போவோம் ஃப்ரெண்ட்ஸ். எப்போ இருந்தாலும் அவன் இங்கே வருவான் ஃப்ரெண்ட்ஸ். நான் இங்கே படுக்க போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே படுத்துருவோம் ஒரு நேரம். ஃப்ரெண்ட்ஸ் இந்த எனிமி பார்த்தான் ஃப்ரெண்ட்ஸ். எனிமி பார்த்துட்டான் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றும் செய்ய முடியாது. டெத்து ஃப்ரெண்ட்ஸ். what the hell என்ன பண்ணுறது ஒன்றும் புரியலை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு நெட்டு கொஞ்சம் ஸ்லோவாக இருக்காதான் ஃப்ரெண்ட்ஸ். இடத்துல ஹேங் ஆகிருக்கு. அந்த இடத்துல வந்து அடிச்சிட்றான் நம்மளை. சரி நம்ம க்ளோவால் எடுத்துருந்தோம் என்ன ஃப்ரெண்ட்ஸ். நான் மறந்தே போயிட்டேன். க்ளோவால் போட்டு தாக்கு அடிச்சிருக்கலாம் இதில். ஃப்ரெண்ட்ஸ் பைய போவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்மளுக்கு அவசரமே இல்லை. சாமியில் அதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. நம்ம இதில் போவோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த நிற்காம பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஒருத்தன். பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம ஃப்ரெண்டு ஒருத்தன் அடிச்சிட்டான் அவனை. ஃப்ரெண்ட்ஸ் இனி 2 பேர் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. நான் ஒருத்தன் தான் ஃப்ரெண்ட்ஸ் இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ் அடிச்சிட்டான் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.